சென்னையோட பிஸியான லைஃப் ஸ்டைல்ல அதுவும் வீக் ஃபுல்லா ஒர்க் பண்ணக்கூடிய நம்ம ஐடி டூட்ஸ்க்கு அவங்களுடைய வீக்கெண்டை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு இடமா தான் இந்த OMR ஸ்ட்ரீட் ஃபுட் இருக்குன்னு சொல்லலாம். அப்படி என்னப்பா இருக்கு இந்த OMR ஸ்ட்ரீட் ஃபுட்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெந்தது, வேகாதது, பறக்கிறது, நடக்கிறது, ஊறதுன்னு கிட்டத்தட்ட பல ஃபுட்ஸ் இருக்குங்க. வீக்கெண்ட்ல ஒரு லாங் டிரைவ் போகும்போது நல்ல ஸ்பைசியான ஃபுட்டை நீங்க சாப்பிடணும்னாலும் சரி, OMR டு மகாபலிபுரம் நைட் ரைட்ஸ் ஃப்ரெண்ட்ஸோட போறீங்க அப்படின்னா ஹெவியா சாப்பிடணும், நல்ல ஸ்பைசியா சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு பெஸ்டான இடம் தான் இந்த OMR ஸ்ட்ரீட் ஃபுட். ஒரு சோப்பு போட போவது யாரோ, உன்கனவை திரட போவது முன்னோட்டம் இல்லாத வாழ்க்கை. வயசு வித்தியாசம் இல்லாம குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுற மாதிரி எல்லா வெஜ் அண்ட் நான்வெஜ் ஐட்டம்ஸும் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த vlogல நம்ம ஃபர்ஸ்டா ட்ரை பண்ணக்கூடிய ஒரு கடை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பைக் பார்பிக்யூ. நம்ம சென்னை சிட்டில ரீசன்ட் டைம்ல ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம் தான் இந்த பைக் பார்பிக்யூ. ட்ரக் ஃபுட்ஸ் எவ்வளோ ஃபேமஸோ அதே மாதிரி தான் ஒரு சிங்கிள் பைக்கில் சைட் ஸ்டாண்டும் சென்டர் ஸ்டாண்டும் போட்டுட்டு அந்த சின்ன இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்தையும் கொடுக்குறாங்க. அதுவும் எக்கச்சக்க ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, செட்டப்பை பார்த்த நம்ம அப்படியே நம்ம ஃபுட் ஐட்டம் பக்கத்தில் நம்ம ஃபோக்கஸை திருப்பினா அடடட எத்தனை ஐட்டம் பாஸுங்கிற அளவுக்கு சிக்கனில் ஒரு 10 வெரைட்டிஸு, சீ ஃபுட்டில் ஒரு 10 வெரைட்டிஸு, ஏன் வெஜ்ஜில் கூட 10 வெரைட்டிஸ்னால் பார்த்துக்கோங்களே. சும்மா நம்ம எப்பவுமே பைனாப்பிள், இந்த கேப்சிகம், பன்னீர், சிக்கன் இது எல்லாத்தையும் ஒரு ஸ்டிக்ல வச்சு கிரில் பண்ணி தானே நம்ம சாப்பிடுவோம். ஆனால் இந்த கடையில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸ்மோக்கி சிக்கன் ஸ்ட்ரிப்ஸ், ஜூசி சிக்கன் விங்ஸ், கிரில்டு ப்ரான், கிரில்டு ஸ்குவிட், கிரில்டு ஃபிஷ் அப்படின்னு லிஸ்ட்டு எக்கச்சக்கமாக போய்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். எக்கச்சக்க ஐட்டம் இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் நம்ம எதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சதுக்கு இந்த ஜூசி சிக்கன் விங்ஸ் ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நம்ம யோசிச்சோம். கும்முன்னு கிரில்டான இந்த சிக்கன் விங்ஸை அண்ணன் ஜம்முன்னு கொண்டு வந்து ஒரு பிளேட்ல கொடுத்தாரு. சத்தமே இல்லாம கடற்கடன்னு கம்முன்னு சாப்பிட்டதுக்கு அப்புறமா எனக்கு ஃபீல் ஆனது, என்ன ஒரு டேஸ்ட், சொர்க்கம்பா அப்படின்னு சொல்ல தோணுச்சு. கண்டிப்பா நீங்களும் உங்களுக்கு அந்த டேஸ்ட் தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க பைக் பார்பிக்யூ சென்னை OMR ஸ்ட்ரீட் ஃபுட்ல.